செக் பண்ணிட்டீங்களா? செக் பண்ணிட்டேன் லாஸ்ட் வீடியோலே. ஸ்பேஸ் ஸ்டோரேஜ் பேசலாம். அக்கா வந்து ஒரு நம்பிக்கை தான் என்ன பைபிள் பார்த்துங்க. வெல்கம் டு பாக்ஸ் யுவர் வாட்சிங் Adreno monkeys. ஸோ ஃபார்முலா 1 கிடையாதுப்பா, இது வந்து MotoGP. ஃபார்முலா 1 இப்போ தான் வரப்போகுது. ஸோ அதனால இந்த வீடியோ வந்து நானும் ஸ்ப்ரிண்ட் ரேஸ்லாம் பார்க்கலத்துல 2 ரேஸ் தாய்லாண்டில் வந்து நடந்தது. 2 ரேஸு ப்ரீ ரேஸ்க்கு ஒரு வீடியோவே போட்டிருந்தேன். ஆமாம், கரெக்டா. இது வந்து போஸ்ட் ரேஸ் ரிவ்யூ மாதிரி. இது வந்து வாட் டு எக்ஸ்பெக்ட் ஃபர்தர்னு ரொம்பலாம் டீட்டெயிலெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஸோ நான் வந்து இன்னும் பிகினர் லெவலில் தான் இருக்கேன். MotoGP எனக்கு 4-5 பேர் தெரியும். எந்த டீம் உண்மையாலுமே சொன்னா எனக்குமே வந்து அப்படிதான் இருக்கு. ஓகே, ஏன்னா இவனுங்க என்ன பண்றாங்க, திடீர்னு ஏதோ கொண்டு வராங்க. நம்ம ஒரு கிரிட்டை விட்டு ஒரு மாசம் வெளியே போயிருந்தாக்க திடீர்னு ஒரு ரூல் கொண்டு வந்திருக்காங்க. ஆமா ஆமா, இதெல்லாம் இன்டென்ஸா ஃபாலோ பண்றவங்களுக்கு தான் வந்து தெரியும். ஆக்சுவலா இது வந்துட்டு நான் தெலுங்குல வந்துட்டு என் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருந்தேன் கொஞ்ச நாள். நீங்க இன்சைட் போடாதா அந்த இது பேசிக்கா தான் MotoGP பத்தியும் ஃபார்முலா அவன் ஒரு செம்மையான பாயிண்ட் சொல்லியிருந்தான். அவன் என்ன சொல்லியிருந்தான்னா, ஃபார்முலா 1ஓட அட்வான்டேஜ் என்னன்னா நிறைய இங்கிலீஷ் டிரைவர்ஸ், இங்கிலீஷ் ஸ்போக்கன் டிரைவர்ஸ் இருப்பாங்க. ஓகே, அதனாலேயே வந்துட்டு அவங்களோட கம்யூனிகேஷன் டு அவுட் சைட் குளோபல் வேர்ல்டு வந்து ஈஸி. ஆனா MotoGP எடுத்துக்கிட்டீங்கன்னா இட்டாலியன், ஸ்பானிஷ் தான் நிறைய இருப்பாங்க. அந்த பசங்களுக்கு வந்து இங்கிலீஷ் பேச கூட தெரியாது. தேவையில்லை, கரெக்ட். ஏன்னா அவன் ரைடிங் ஸ்கில் கிடையாது. பட் ஆனா மத்தவன் எல்லாருமே வந்துட்டு அவன் பேசுறதும் அவன் என்ன சொல்ல வரான்னு புரியறதுக்கு வந்துட்டு அவன் இங்கிலீஷ் பேசினான்னு வசதியா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுதான் ஃபார்முலா 1ல பெரிய அட்வான்டேஜ். நீ வந்து குளோபல் ஆடியன்ஸை அட்ரஸ் பண்றதுக்கு ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போ நீங்க சொல்ற மாதிரியே பொண்ணு இல்லை, இப்போ அந்த பசங்களே வந்துட்டு இன்ஸ்டாலியோ இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ரீல் போடுறாங்க இங்கிலீஷ்ல பேசுவாங்கன்னா நம்ம கண்டிப்பா பார்ப்போம். ஆமா ஆமா. இப்ப நம்ம ஸ்பானிஷ்ல பேசுறாங்க, கீழே சப்டைட்டில்ஸ்ல பாக்கணும்னா நம்ம வந்துட்டு நீங்க சொல்ற மாதிரி 10 செகண்ட்ல அடுத்த ரீல் எப்படா அப்படிங்கிற மாதிரி தான் தள்ளி விட்டுருவோம்னு நினைக்கிறேன். ஸோ அவுட் ஆஃப் டாபிக். பட் ஆனா அது வந்துட்டு நீங்க சொன்ன மாதிரி நம்ம ஏன் அவ்வளவு கிராஸ் பண்ண மாட்டேங்கிறோன்றது எனக்கு ஒரு தாட்டா தோணுச்சு. ஓகே, இல்ல அது மட்டும் இல்ல, இது MotoGPயோட இஷ்யூ என்னன்னா அபிஷியல் சைட்டே பீமார் இருக்கும். கரெக்ட். இவனுங்க எல்லாமே MotoGP ஹைப் எடுத்துட்டு அதுல பார்த்து ஃபார்முலா 1 சீப்பா கொடுத்துடுறாங்க. இவன் கொடுக்கறது சைட்ல ஒரு டேட்டா அஃப்கோர்ஸ் இருக்கு, நான் அந்த அளவுக்கு குறை சொல்ல மாட்டேன். பட் ஃபார்முலா 1 வந்து கடல் மாதிரி இருக்கும். அவனோட F1 TV ப்ரோல பாத்தீங்கன்னா அவ்வளோ டேட்டா இருக்கும், கடல் மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து ப்ராப்பரா உட்காந்து இந்த ஃபார்முலா 1 படிக்கிறதுக்குனே பாக்குற ஒரு கும்பல் இருப்பானுங்க. அவனுங்களுக்கு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு லைப்ரரி மாதிரி இருக்கும், இஷ்டத்துக்கு நாலேஜ் எடுக்கலாம். MotoGPல ஒரு கண்டென்ட் எடுக்கணும், ஒரு வெரிஃபை பண்ணணும், வேலிடேட் பண்ணணும் அப்படின்னாக்கா கிளியுது. விஷயம் தெரிஞ்சவனை கேட்டாலே அவனே திணறான். விஷயம் தெரிஞ்சவனே என்ன சொல்றான், நானே இப்ப பாக்கல ப்ரோ ஆபீஸ்ல இருந்தேன் அப்படின்னு தான் சொல்றான். அப்படிங்கும்போது விஷயம் நமக்கு அறகுறையா தான் தெரியும். இது ஒன்றும் பெருசா நான் ஒண்ணு என்ன மாறுதட்டிக்க போறேன், எனக்கு தெரிஞ்சதுதான் நான் பேச முடியும். எனக்கு நம்ம என்ன பண்ணோம், யமகா வண்டி நமக்கு சின்ன வயசுல இருந்தப்போ உட்காந்து வெஸ்ட்னு ஒரு ஸ்டிக்கரை ஓட்டிட்டு இந்த சைடு ஃபெராரி குதிரை, அந்த சைடு ஃபெராரி, அந்த பிரான்சிங் ரேஸ்ன்னு ஒன்று ஹார்ஸ் சொல்லுவாங்க, அந்த 2 ஸ்டிக்கரை ஓட்டிடுவோம். ஃபெராரி ஸ்டிக்கரை ஓட்டிட்டு 46ன்னு ஓட்டிட்டு தெரிஞ்ச அதான் சொல்லுவோம்ல, தேவர் மகன்ல சிவாஜி சொல்லுவாரு, வந்து சண்டைக்கு வந்து வேல் கம்பி அருவாணி தூக்கிட்டு போன மொதல் பயிலுக்கு தான்டாங்கிற மாதிரி. அந்த மாதிரி 4 ஸ்டிக்கரை ஓட்டிட்டு டாக்டர் பூரா நீங்க RX சென்டர்ல சுத்தி இருந்த பையன் தான் நானு. அதுக்கப்புறமேட்டு இதெல்லாம் வந்து தெரிய வந்து நீங்கெல்லாம் அப்பவே வந்து ரொம்ப ஓவர் ப்ரிவிலேஜ்னு நினைக்கிறேன். மைக்கேல் சுமேகர், ராஃபல் சுதாகர். நான் வந்துட்டு ஆக்சுவலா ஓவர் ப்ரிவிலேஜ்னு சொல்ல மாட்டேன். எனக்கு வந்துட்டு அந்த நீங்க ப்ரிவிலேஜ் தான் சொல்றேன் நான். எப்படி எங்க வீட்ல இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தான். நீங்க சொல்ற மாதிரி கம்பேரிசன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா நான் ஓவர்லி ப்ரிவிலேஜ் தான் சொல்லுவேன். ஏன்னா நான் ஃபார்முலா 1 எல்லாம் 90ஸ்லயே பார்க்க ஆரம்பிச்சிருந்தேன். ஸோ அந்த டைம்ல வந்துட்டு இன்ஃபேக்ட் என்னோட கசின் ஒருத்தவனை மீட் பண்ணியிருந்தேன். நீங்க போட்டோ எடுக்க போயிருந்தீங்களே, அவனை மீட் பண்ணா அவன் சொன்னான், நான் எல்லாம் ஃபார்முலா 1 பார்க்க ஆரம்பிச்சதே வந்துட்டு நீ பாக்குறத பார்த்துதான், இவன் என்னடா வெறும் காரை சுத்திட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. சோ நீங்க சொல்ற மாதிரி அந்த ப்ரிவிலேஜ் அந்த டைம்ல எனக்கு தெரிஞ்சு நம்மளுக்கு ரொம்ப மாசா வந்துட்டு இருந்த சில இது ஐடென்டிட்டிஸ் தான் அசோசியேட் பண்ணு. 46 எல்லாம் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு தெரியும். இந்த உண்மையா நான் போய் சொல்ல, நான் 2005ல 10வது படிக்கிறேன், 2007ல 12வது. அப்போ வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் எம்மங்க வாங்கி ரெடி பண்ணும் போது எனக்கு பெருசா நான் சொல்றேன்ல F1 தெரிஞ்ச அளவு கூட எனக்கு MotoGP தெரியாது. எனக்கு F1 கூட அப்ப தெரியும் ஓரளவுக்கு. ஓகே, ஏன்னா அது நியூஸ் பேப்பர்ல வரும், இந்து பேப்பர்ல, டீ கடையில உட்காந்து சலூன் கடையில கூட பேப்பர் இருக்கும், அதுல வரும். ஆனா MotoGP எல்லாம் வராது. சைடுல ஏதாவது ஒரு வேலண்டினா ரோசி தொப்பியோட இருக்க போட்டோ போட்டு டாக்டர் வந்து ரேஸ் இந்த மாதிரி ஏதாவது அதை தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. அப்போ பார்க்கும்போது நம்ம ஃபிளாரசன்கள் ட்ரெஸ் யமகா, நம்மளது யமகா 46, நம்ம 46 டாக்டர், நம்ம வந்து டாக்டர் இல்ல
ஏன் டாக்டர்னு சொல்றாங்கிறது கூட எனக்கு தெரியாது உண்மையாலுமே சொன்னாங்க. அதுதான் உண்மை. எனக்கு அந்த டைம்ல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சோ இப்படி போயிட்டு இருந்த காலகட்டத்தை தாண்டி இப்ப அட்லீஸ்ட் ஓரளவுக்கு நமக்கு எடுத்து பேசும்போது நிறைய பேர்லாம் வந்து நீங்க 10-12 நிமிஷம் 14 நிமிஷம் நான் என்னோட சேனல்ல தான் போட்டிருந்தேன். இன்டெப்தாவே போடல அப்படின்னாங்க. இன்டெப்தாலாம் போட முடியாது, எனக்கு தெரியாது. உண்மையா சொன்னா எனக்கு தெரியாது. நான் கஷ்டப்பட்டு இதை எடுத்து போடுறதுக்கே எனக்கு டப்பா கிரியுது. அப்கோர்ஸ் நான் உங்களை கிராண்டடாலாம் எடுத்துக்கல சப்ஸ்கிரைபர்ஸா. நான் போடுறது எப்படின்னா, உங்களுக்கு எல்லா விஷயம் தெரிஞ்சவங்க நீங்க எனக்கு டேட்டா பிச்சின் பண்ணுங்க. ஒரு பையன் சூப்பரா பிச்சின் பண்ணான். நான் சொன்னேன், அவன் அமிச்சவனே சொன்னேன், ஆனா அது போட்டுறீங்களா நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன். நான் போட்ட வீடியோலயும் இதுதானே இருந்தது அப்படின்னா. அதான் இருந்தது, நீ இதான் அனுப்பிச்சிருக்க அப்படின்னு. எதுக்காக அப்படின்னா அவனுக்கே தெரியும். இப்போ ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும் நம்ம பேசும்போது எவ்வளவு கஷ்டம். சிமிலர் டேட்டா தான் கொடுத்துருந்தான். அப்ப சொன்னா நான் புரியுற மாதிரி எனக்கு ஆசை தாண்டா, பட் சிமிலரா தான் இருக்கு, நான் வேற எக்ஸ்பெக்ட் பண்றேன். நீ பிகினர்ஸ்க்கு இன்னும் சொல்ற மாதிரி எடுத்துட்டு வா. இப்போ 1000cc பைக்ஸ் வந்து 850cc மாத்த போறாங்க, அது இதுன்னு ரெகுலேஷன்ஸ் எல்லாம் அது எல்லாமே எடுத்து ஒரு வீடியோவா கொண்டு வா, நம்ம ஒரு நியூ வீடியோவா போடுவோம் அப்படின்னா. சரி ஓகேண்ணா அப்படின்னா. ஸோ கம்மிங் பேக் டு த தாய் ஜிபி என்ன அப்படின்னாக்கா, எனக்கு சிரிப்பு வருது சொல்ல. தாய் ஜிபி இது தாயின்னு தமிழ் தாய் மாதிரி இருக்கு, தாய்லாந்து ஜிபி. ஸோ இது என்ன ஆச்சு, ரொம்ப சிம்பிளா என்ன ஆச்சுன்னாக்கா, மார்க்கஸ் டுகாடிக்கு போயிட்டான். இது மோட்டோ ஜிபிக்கு போறது முன்னாடி ஃபார்முலா 1 ஒரு பில்டப் ஏத்திடலாம். என்னன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து மார்க்கஸ் வந்து இதுல ஃபர்ஸ்ட் ரேஸ் ஜெயிச்சிருக்கான். அப்படிங்கும்போது ஃபெராரியில வந்து ஃபர்ஸ்ட் டைம் லூயிஸ் ஹாமில்டன் வரும்போது ஒரு தியரி வச்சு இந்த சீசன் வந்து லூயிஸ் ஹாமில்டன் வந்து அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த டைம்ல வந்து பிரீமியர் லீக்ல இந்த இது வந்திருக்கு, அதனால இந்த டைம் வந்து யுனைடெட் வந்து கப்படிப்பாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இந்த வாட்டி வந்து ஃபெராரி வந்து ஹாமில்டன் வந்து 8th சாம்பியன்ஷிப் அடிப்பாருன்னு ஒரு தியரி போட்டிருந்தாங்க. தியரி நடந்தாக்க நல்லா தான் இருக்கும். எனக்கு ஹாமில்டன் ஜெயிக்கிறதோட ஃபெராரி கன்ஸ்ட்ரக்டர்ஸா நல்லா இருக்கும் அப்படின்னு தோணிட்டு. ஸோ இப்போ மார்க்கஸ் ஃபர்ஸ்ட் ரேஸை ஜெயிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரேஸை வந்து ஜெயிச்சது வந்து ஒரு மேட்டர்ல தெரியல. ஏன்னா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா அந்த வண்டியை பிரின்னு பிரிக்கிறான். ஸோ இந்த பேடக் பைக்ஸ்னு ஒரு சேனல் இருக்குதுல, அவங்க தான் வந்து கண்டென்ட் வந்து நமக்கு முக்காவாசி அவருக்கு தெரிஞ்சதை என்கிட்ட சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சது பிளஸ் அவர் சொன்னதை வச்சுதான் நான் பேசுறேன். ஸோ கிரெடிட் கோஸ் டு அவருக்கு பேடக் பைக்ஸ்க்கு. மோட்டோ ஜிபி இன்டென்ஸா ஃபாலோ பண்ணோம். இந்த வேர்ல்ட் சூப்பர் பைக்ஸ் இதெல்லாம் ஃபாலோ பண்ணா அந்த சேனல் இன்ஸ்டாகிராம்ல இருக்கு, அந்த அக்கௌண்ட் ஃபாலோ பண்ணீங்கன்னா இன்டெப்தா போட்டுக்கிட்டே இருப்பாரு தலைவர். ஸோ பேடக் பைக்ஸ் என்ன சொன்னாரு, எல்லாருமே கேட்டாங்க தலை, இந்த மாதிரி மார்க்கஸ் எதுக்கு வந்து ஒரு 15ல இருந்து ஒரு 16-17 லேப் வந்து அவன் பாத்தீங்கன்னா மெயின் ரேஸ்ல வந்து 2வது ஓட்டிட்டு ஃபர்ஸ்ட் தான் ஓட்டிட்டு இருந்தான். பார்த்தா அலெக்ஸ் மார்க்கஸ் ஃபர்ஸ்ட் வந்துருவான், அவன் P2ல ஓட்டிட்டு இருப்பான். என்னடா இவன் இப்படி ஓட்டிட்டு இருக்கான் நிறைய பேர் கேட்டாங்க. என்ன மேட்டர் அப்படின்னா, இந்த வருஷம் பாத்தீங்கன்னா டயர் பிரஷர் வந்து மானிட்டர் பண்றாங்க. குறிப்பிட்ட டயர் பிரஷர் வந்து இருக்கணும். இல்ல அப்படின்னாக்கா பெனால்டி 15 செகண்ட் நினைக்கிறேன். 15 எனக்கு 15 செகண்டுக்கு மேல 15 நாளே முடிஞ்சு போச்சாங்க. பின்னாடி போயிருவான் டோட்டலா. இல்லன்னா DNF கிரிட் பெனால்டி அது இதுன்னு இருக்குது. இது வந்து மார்க்கஸ் ஓட்டிட்டு இருக்கும் போது டயர் பிரஷர் வார்னிங் வந்துருச்சு. இவரு மார்க்கஸ் வந்து அவங்க தம்பியை முன்னாடி விட்டாரு. அவன் பிரின்னு பிடிக்கிறான். அவன் படாக்ஸ் பின்னாடியே ஓட்டிட்டு இருக்கான், அந்த ஸ்லிப் ஸ்ட்ரீம்ல ஓட்டிட்டு இருக்கான், வெயிட் பண்றான். இது வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து ஒன் ஆஃப் த ஒர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். ஒர்ஸ்ட் அசின் என்ன சொல்றது அப்படின்னா, நடக்கலன்னா காலி. மார்க்கஸ் தோத்து வேற எவன் பண்ணியிருந்தாலும் காலி தான். ஓட்டிட்டு லாஸ்ட் 2 லேப்புக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சரக்குன்னு போயிருவான், முன்னாடி போயிருவான். இதுக்கு பின்னாடி வந்து பெக்கோ பகானியா வந்து யம மாதிரி வந்துகிட்டே இருக்கும். 1 செகண்ட், 1/2 செகண்ட், 3/4 செகண்ட் பயங்கரமான ஒரு இதுல வந்துட்டு இருப்பான். 2 பேரும் டீம்மேட்ஸ் வர. இதுல என்ன ஆச்சு அப்படின்னா, பெக்கோ பகானியா லாஸ்ட் டைம் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய வந்து கிராஷ், DNF, இன்ஜுரிஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கம். சோ இது வந்து யூஸ்வலா என்ன அப்படின்னாக்கா, அவரே பேடக் பைக்ஸ்லயே அவரே சொல்லியிருந்தாரு, இந்த வருஷம் வந்து அவனோட பெஸ்ட் ரேஸ் பெக்கோ பகானியா இதுதான். ஒரு ரேஸா முடிஞ்சிருக்கு, பெஸ்ட் டிரைவிங் அப்படின்னாப்ல. சரி, நான் யோசிச்சு பார்த்தப்ப எனக்கும் அதே தான் தோணுச்சு. என்ன அப்படின்னா, எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா DNF இல்லாம இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு கன்ஸ்ட்ரக்டருக்கும் டைட்டிலுக்கும் வந்து நிறைய வாய்ப்பு இருக்கு. ஓகே. ஸோ மிட் சீசன்லாம் பாத்தீங்கன்னாக்கா மாறும். பெக்கோ பகானியா ரீசெண்ட் இன்டர்வியூல சொல்லியிருக்கான், நான் வந்து மாஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண இல்லைன்னா காலி ஆயிடுவேன். ஏன் காலி ஆயிடுவேன் அப்படின்னு கேட்டதுக்கு, அடுத்து சர்க்கிட் ஆஃப் அமெரிக்காஸ், அதுக்கு அடுத்து அதான் கோட்டா, அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா போர்ச்சுகல் ஜிபின்னு நினைக்கிறேன். ஸோ இது ரெண்டுத்துலயுமே மார்க்கஸ் வந்து கிங்கு. ஓகே. அங்க கோட்டால வந்து ஆல்மோஸ்ட் 7 to 9 டைம்ஸும் அதை ஜெயிச்சிருக்கான். அப்படிங்கும்போது இதுல அந்த இன்னொரு இதுலயும் வந்து சர்க்கிட்லயும் அவன் தரமா ஓட்டுவான். அப்படிங்கும்போது ரெண்டுத்துலயும் அவனுக்கு அட்வான்டேஜ் இருக்கு. நான் இப்போ சீக்கிரம் பிடிக்கலனாக்க லீட் எடுத்து போயிட்டே இருப்பான் அப்படின்னாங்க. அது சம்பந்தமே இல்லாம அலெக்ஸ் மார்க்கஸ் அவன் பார்த்தாக்க மிஸ்டேக்கே இல்ல தல.
அஃப்கோர்ஸ் அந்த இடத்துல மார்க்கஸ்ங்கிறதுனால தான் ஃபர்ஸ்ட் வந்தான். வேற யாராவது இருந்தாலும் விட்டுருக்க முடியாது, அவ்வளவு கிளீனா ஓட்டினான். அலெக்ஸ் எந்த இதுல இருக்கான்? போன வருஷம் மார்க்கும் அலெக்ஸும் ஒரே டீம், கிரீசினி ரேசிங். ஸோ அதுல இருக்காங்க. இப்போ கிரீசினி ரேசிங்க்கு வந்தான். ஸோ இதுல பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஹோண்டா வந்து அழிஞ்சிருவாங்கன்னு நினைச்சாங்க, டீசெண்டா இப்ப பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபேபியோ குவாட்ரோவும் ஒரு டிரைவர் இருக்காங்க, ப்ரீ சீசன்ல புல்தி எடுத்துட்டான். ஓகேடா அப்பா பரவாயில்லடா மாஸ் பண்ணிட்டு மெயின் ரேஸ்ல சொதப்பி எடுத்துட்டான். ரொம்ப வருத்தம் ஆயிடுச்சு, ஏன்னா அப்படி பண்ற, நல்லா வர மாதிரி எமகா வந்துருச்சோ அப்படின்னு ஒரு வந்துருச்சோன்னா லைட்டா வந்துட்டு இருக்கோன்னு ஒரு நம்பிக்கை இருந்து பார்த்தா ஓகே டூ early டு ஜட்ஜ், டக்குன்னு சொல்லிட முடியாது. பட் ஸ்டில் வந்து சொதப்பல் தான் அவன். கேடிஎம்மும் வந்து பிக் சொதப்பல் தான் அவன். அந்த சைடு வந்து கேடிஎம் இப்ப மெயினா வந்து பெட்ரோகாஸ்டா வந்துட்டான், ரொம்ப வாய விட்டான் போல. அது கான்பிடன்ஸ் தானே தெரியல, சாம் மாதிரி அவன் என்ன பண்ண முடியும், நல்லா தான் பண்ணிட்டு இருக்கான். அவனும் சூப்பரா ஓட்டுறான். என்ன 19 வயசு அவனுக்கு, 20 வயசா? அது வயசுல ரொம்ப சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன். மாஸ் என்னன்னு வச்சுக்கோங்க, ஜப்பான்காரன் ஒருத்தன் ஓட்டுறான், சின்ன பையன் ரூக்கி, ஏதோ லாஸ்ட்ல 13-14 ஸ்டார்ட் எடுத்து 5ஆவதுல முடிச்சிருக்கான். பேர்லாம் எனக்கு வாயில வரல. நான் ப்ரீ சீசன் ரிவ்யூல சொன்னேன் எனக்கு இவனோட இந்த ஸ்பானிஷ் டிரைவர் தான் பிடிக்கும் அப்படின்னு. கமெண்ட்ல ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, தல நீங்க ஜப்பான் டிரைவரை சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. ஓகே அவன் தான் போன வருஷம் MotoGP சாம்பியன். ஓகே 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 எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் ஸ்பெயினுங்கும் போது நமக்கு வந்து மார்க்கஸ் ஸ்பெயின், அதுல இருந்து தான் நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்பானிஷ் டிரைவர்ஸ் தான் வந்து பயங்கரமா இருப்பாங்க. அவங்க ஜீன்லயே இருக்கும் என்ன பொறுத்த வரைக்கும். பைக் ரேசிங் பிரிச்சு தள்ளிடான் தல, 5ஆவதோ 4ஆவதோ முடிச்சிட்டான். நான் எக்ஸ்பெக்டே பண்ணல. அப்பதான் இந்த ஃபாலோவர் கமெண்ட் யோசிச்சு சொன்னான்ல, சரி ரைட்டு அப்படின்ட்டு. ஸோ இது தவிர்த்த சில்றதான் தெரியல, அப்படி இப்படின்னு மீதி எல்லாமே நான் நிறைய விட்டுட்டேன். இப்ப இந்த ஹாண்டா யமஹா அதை பத்தி சொன்னீங்கல்ல, இது கூட ஒன்னு மேட்டர் என்னன்னா, ஹாண்டா யமஹா வந்து நடுவுல டோட்டலா வந்து காம்படிஷன் இல்லாம போச்சு இல்ல. ஆமா. சோ அந்த டைம்ல வந்து MotoGP வந்து இவங்களை திரும்ப காம்படிட்டிவ் ஆகிறதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்தாங்க. அது தெரியுமா உங்களுக்கு? இல்ல தெரியாது. பேசிக்கா என்னன்னா, இவங்களை வந்து மறுபடியும் காம்படிட்டிவ் ஆகணும்னு சொல்லிட்டு இன்சீசன் டெஸ்டிங் பண்றதுக்கு அலோவ் பண்ணாங்க. ஓகே. சோ அது வந்துட்டு ஒரு லாஸ்ட் 2-3 இயர்ஸா வந்து அவங்க மறுபடியும் காம்படிட்டிவ் ஆகணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு அலோவ் பண்ணியிருந்தாங்களாம். ஓகே. அது வந்து எந்த அளவுக்கு இன்னும் ரிஃப்ளெக்ட் ஆகுதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க 2 பேர் இல்லாத இன்னொரு ஒரு தேர்ட் ஜாப்பனீஸ் கம்பெனி ஒன்னு இருந்தது, இப்ப வெளில போயிருச்சு, கவாசாக்கியா. சோ கவாசாக்கி வெளில பழசு தல இல்ல, அதான் அவங்க போனது இந்த மாதிரி நிறைய டிராப் அவுட் ஆவறாங்கன்றதுக்காகவே இவங்களை மறுபடியும் காம்படிட்டிவ் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சைடு நோட்டு. ஓகே. இது நான் எங்க படிச்சிருந்தேன். இதுக்கு நடுவுல கூத்து இப்ப என்னன்னா, கேடிஎம் பேங்க்ரப்சி ஆக போறாங்க, BMW டேக் ஓவர் பண்றதா ஒரு டாக்கு. இதுல என்ன அப்படின்னாக்கா, BMW பேர் கேடிஎம் நம்ம ஊர்ல வாங்கிமா பேங்க்ரப்சி. அவனுங்க இஷ்டத்துக்கு பண்ணி வச்சிருக்காங்களே. MotoGP இல்லாம அந்த Moto Xன்னு ஒண்ணு பறந்து எல்லாம் போவாங்க, எக்ஸ் ரேசிங், இஷ்டத்துக்கு கேடிஎம் எது எதுல இருக்கோ எல்லாத்துலயும் கொடுத்து வச்சிருக்கானுங்க. ஜட்ஜ் பண்ண முடியல. இதுல வேற வந்து BMW வாங்க போறாங்க, இந்தியாவில தான் ஃபுல்லா பண்ண போறாங்க, ரிசர்ச் டெவலப்மெண்ட் இந்தியாவில வரப்போது அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தானுங்க. நடுவில் அம்பானி குறுக்க வந்தா தெரியலையே. படிக்க நல்லா பஜாஜும் BMW சேர்ந்து இருக்க படிக்க நல்லா இருந்தது. பரவாயில்லடா, மசால் வடை தான் படிக்க நல்லா இருந்தது. இதெல்லாம் நடக்குமான்னு தெரியல, படிக்க நல்லா இருந்தது. எனக்கு யோசிச்சுப்போம், ஆஸ்திரியாவோட பெரிய கம்பெனி, ஆனா நம்ம எதுவுமே ஜட்ஜ் பண்ண முடியாது. ஜாகுவாரே ஒண்ணும் இல்லாம போயிருச்சு, ஒரே ஒரு ஆடு தான். ரொம்ப ஆன்மீகவாதி ஆயிட்டீங்களா நீங்க? எதுக்குமே வந்துட்டு ரொம்ப ஜட்ஜ் பண்ண முடியாது, ஜட்ஜே பண்ண முடியல. இது எப்படின்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு விஷயத்த வந்து சரி ஓகே MotoGP இவ்வளவுதான் தல, இது தாண்டி ஸ்பிரிண்ட் ரேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா அதே அண்ணன் தம்பி 1-2 தான். அடுத்த ரேஸ் என்னது தெரியுமா? எனக்கு அடுத்த ரேஸ் தான் சர்க்கிட் ஆஃப் அமெரிக்காஸ் நினைக்கிறேன். அதுதான் மார்க் மார்க்கஸ். ஆமா அது அவனுங்க மார்க் மார்க்கஸ் தான் வந்து அந்த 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 ஊருக்கு அவன் தான் அப்படிங்கிற மாதிரி. இவன் ஜார்ஜ் மார்டின் எப்போ ரிட்டர்ன்? அது கேட்டீங்க, சூப்பரான மேட்டர். அது ஒர்ஸ்டான இன்ஜுரி தல, ரிகவர்லாம் ஆயிட்டான். சாரி, அர்ஜென்டினா ஜிபி அடுத்து. ஓகே. சோ எஸ், அர்ஜென்டினா ஜிபி. ஆமா. சோ அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரிகவர் ஓரளவுக்கு ஆயிட்டான். நீ கையெல்லாம் போட்டு இப்படி பில்டப் எல்லாம் பண்ணிருந்தான். ஆனா அந்த இன்ஜுரி ஒர்ஸ்டான இன்ஜுரி. இந்த இடத்துல 2 நட்டு போட்டிருக்காங்க. ஆமா பார்த்தேன், நீங்க போட்டிருந்த இது கூட பார்த்தேன். எனக்கு இன்னைய வரைக்கும் இந்த கையை உடைஞ்சிருக்கு, இவ்வளவுதான் திருப்ப முடியுது. அப்ப அவன் வந்து பைக் ஓட்டுறான்னா அந்த ஃபுல் ஃபிளெக்ஷன், ஃபுல் ஃபிளெக்சிபிலிட்டி எல்லாம் கொண்டு யோசிச்சு பாருங்க. ஆமா, இதெல்லாம் வந்து மேனேவர் பண்றதெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவும் இல்லாம அவன் 2 இயர்ஸ் பேக்கே ஒரு மேஜர் இன்ஜுரியில மாட்டிருக்கான். சோ அதுல இருந்து எப்படி அவன் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் போன வருஷம் டைட்டில் அடிச்சான். பட் வரணும்,
ஏன்னா வந்து இல்லனா 2 hours ரேஸ் அதுவும் ஒரே கம்பெனி. ஆல்ரெடி இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குதுல்ல, வந்தாலும் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா அவன் ஆப்பிளியாக்கு மூவ் ஆயிட்டான். ஆமா கரெக்ட். புது வண்டி, புது டீம். இப்போ வந்து ஒரு ரேஸும் அவனுக்கு குரூசியல். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சீசன் டைட்டில் அடிக்க மாட்டாங்க இவங்க எப்படி வேணாலும் நினைச்சுக்கிட்டு. ஏன்னா முடிஞ்சிருச்சு, ஒரு ரேஸ் போயிருச்சு. ஒரு ரேஸ்ல மார்க் வந்து ஃபர்ஸ்ட் வந்துட்டான், அடுத்து வந்து அவன் P3 வந்துட்டான். இவன் கன்ஸ்ட்ரக்டர்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கானுங்க, இவனுங்க கிரிசினி வேற பீக்ல இருக்கானுங்க. அப்படிங்கும்போது வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி தல. இவனுங்க சோலோவா இந்த சீசன் டுகாட்டி தூக்க போறானுங்க. நான் ஒரு என்ன சொல்றது டேவும் கவுண்டிங் தான். ஸோ அதனால வந்து எப்படா ஒரு ரேஸ் தான் முடிஞ்சிருக்கு, நீ எப்படி அதுக்குள்ள ஜட்ஜ் பண்ணலான்னு கேட்டாங்க, கண்டிப்பா பண்ணலாம். ஒரு ரேஸ் தான் முடிஞ்சிருக்கு, அந்த ஒரு ரேஸ்லயே மார்டின் வந்து இந்த சீசன் அட்லீஸ்ட் டுகாட்டியில இருக்கான். அவன் பழக்கப்பட்ட ஏதாவது ஒரு வண்டியில இருந்தா கூட ஓகே, டீம்ல புது டீம் எனக்கு தெரிஞ்சு கஷ்டம் தான். ஸோ அதான் அடுத்த அர்ஜென்டினா. அது ஏதோ பேச வந்த நடுவில் ஜட்ஜ் பண்ண மாட்டேங்குது, மறந்து போச்சு எனக்கு. அது கரெக்டா அந்த ஜார்ஜ் மார்டின் கேள்வி கேட்டேன், சூப்பர் கொஸ்டின் அப்படின்னீங்க, அது பதில் சொல்லிட்டீங்க. ஆமா, இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க வர ஏன் வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டி இல்ல சும்மா நான் ஜட்ஜ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் பண்ண முடியல தல. மெயினா என்ன பிரச்சனை, இல்ல இப்ப பண்ணிட்டீங்க. இப்ப கரெக்டா கொஞ்ச நேரத்துக்கு முன்ன அது ஜட்ஜ் பண்ணலாம், இவங்க 2 பேரும் டாமினேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நார்மல் தான் அப்படி சமூகவாதி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ண முடியாது. இப்ப டுகாட்டியை வந்து வச்சுக்கிட்டு அப்போ இப்போ சொல்லலாம் மார்க்கஸா பெக்கோவா ஜட்ஜ் பண்ண முடியாது. மார்க்கஸா மார்டினா அப்படின்னு கேட்டா மார்க்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். பெக்கோ வந்து ஆனா என்ன டைரக்ட் கம்பேரிசனா வந்துட்டு நம்ம இவங்களோட மேக்ஸ் கூட பண்ணலாமா? அவனோட ஆட்டிடியூடு இவனோட ஆட்டிடியூடு. ஏன்னா பெக்கோ பார்த்தா ரொம்ப சாதுவான பையன் மாதிரி தெரியும். அவன் பெருசா அந்த அளவுக்கு பேச்சு கொடுக்காம அவன் பாட்டு அவன் வேலை. எனக்கு தெரிஞ்சு மேக்ஸ் கூட வந்து மார்டினை தான் கம்பேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷர்டா இருந்தான் போன வருஷம். அந்த ப்ரெஷர்ல வந்து பெக்கோ தான் வந்து அதுக்கு முந்தின வருஷம் சாம்பியன், அதுக்கு முந்தின வருஷம் பெக்கோ தான். அப்படிங்கும்போது ரொம்ப ப்ரெஷர்ல இருக்கும்போது அவன் ஹாமில்டன் மாதிரி. நான் வந்து ஆக்சுவலா சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோல, பெக்கோ தான் வந்து மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் அப்படின்னு. ஏன்னா ஜெயிச்சுக்கிட்டே இருப்பான், ரொம்ப கிளீனா ஓட்டுவான், ஒரு மிஸ்டேக் கூட பண்ண மாட்டான் அப்படின்ட்டு. ஆனா மார்டின் போன சீசன் ஓட்டுனதை பார்த்தா ஒரு அண்டர் டாக் எடுத்து கிளின்னு கிழிச்சா மாதிரி இருந்தது. அதே வண்டி எல்லாம் அதே இதுதான். அப்படிங்கும் போது ஈக்குவல் மெஷினரியில இருந்துட்டு இவன் பண்றான். அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்து அவனோட மறுபடியும் மார்டின் மேக்ஸ்ன்னு சொல்ல முடியாது, பியூர் கிளாஸ்ன்னு தான் சொல்லலாம். ஒரு எக்ஸ்ட்ரா வரும் மேக்ஸை பத்தி தான் ஃபார்முலா 1ல எடுத்து கொஞ்ச நாள்ல பேச ஆரம்பிப்போம். இருக்கு இப்போ வீடியோ எண்பது முன்னாடி ஒரு மேட்டரை சொல்லிருவோம். மகனே, நீங்க வந்து இந்த லண்டன்ல ஓட்டு வரினால வந்து மேக்ஸ வந்து பூ பண்றாங்க யூகே பீப்புள். உங்களுக்கு இருக்குடா ஒருத்த சில்வர் ஸ்டோன்ல வந்து பாருங்க, எல்லாத்தையும் ஆள விடுறான். அதான் கலாய்க்கு ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல வந்துட்டு சொல்லியிருக்கானே, அப்படியா பண்ணாங்களா எனக்கு நான் கவனிக்கலையா அப்படின்ட்டு அசால்ட்டா பயங்கர ஆட்டிடியூட்ல உட்காந்துருந்தான் அந்த பிரஸ் மீட். இருக்கு தல. வந்து என்ன சொல்ல மேக்ஸோட இன்ஜினியர்ஸ் எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னாங்க, இன்ஜினியர்ஸோட டிரைவர்ஸே வந்து இல்ல, அவன்கிட்ட வாய் கொடுக்க கூடாது, அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கோவம் மாறணும் அவ்வளவுக்கு எவ்வளவு நமக்கு பிரச்சனை, அவனை கூலா வச்சுக்கணும். அந்த ஃபுட்பால இது பண்ற ரீசெண்டா ஒரு படம் பார்த்தேன் தல, பேரை மறந்து முங்கா பாஸ்கெட் பால் படம் தான். இந்த ஆண்ட்ரூ சாண்டரோ ஒருத்தர் இருப்பானே, சாண்ட்லர். ஓகே அந்த காலேஜ் பாஸ்கெட் பால். ஓ இல்ல NBA பாஸ்கெட் பால்ல கோச்சிங் பண்ற மாதிரி ஏதோ ஒருத்தனை வந்து ஸ்பெயின்ல இருந்து கூட்டு வருவான். படம் பார்த்தேன். அதுல அவன் ஸ்பானிஷ்காரன் வந்து பாஸ்கெட் பால் விளையாடுவான், கோமாப்பூ அப்படிங்குவான், திட்டுவான், அப்படி இப்படின்னு திட்டுவான், ஏதோ இஷ்டத்துக்கு கேட்ட வார்த்தை பேசுவான். அப்ப வந்து அவன் டென்ஷன் ஆவான், இந்த மாதிரிதான் உன பிக்சர்ல சொல்லுவாங்க, என்ன பண்ணுவான் அப்படிங்குவான், கூல் டவுன் பண்ணுவான். நீ மேக்ஸ்ட நீ என்ன வேணா சொல்லு, எல்லாத்தையும் உள்ள பேட்டரி மாதிரி சார்ஜ் ஆயிட்டு இருக்காங்க. ஃபார்முலா 1ல கார் அப்படியே சார்ஜ் ஆகும் பாத்தீங்களா, ஹைபிரிட் சார்ஜ் ஆகி ஒரு பூஸ்ட் அடிப்பான், அந்த மாதிரி சார்ஜ் ஆகி அவன் பாருங்க இந்த வாட்டி சில்வர் ஸ்டோன்ல வந்து எல்லாத்தையும் கதிகலங்க விட போறான். நம்ம வாய் வச்சிடக்கூடாது, பிரச்சனையா வர ஆயிருச்சிங்ஸா. ஆனா ஒரு நம்பிக்கையில வைக்கிறான், அவன் மேல இருக்க நம்பிக்கையில கதிகலங்க விட போறான் பாருங்க. சோ எஸ், நம்ம அடுத்து வந்து ஃபார்முலா 1 வீடியோல ஒரிஜினல் பாக்ஸ்ல பாக்கலாம். ஏன் தல இது என்னாச்சு? இது MotoGP ல ஒரிஜினலா பாக்ஸ்ன்றது நான் ஒரு வாட்டி கேள்வி கேட்ட கொண்டு ஞாபகம் இருக்கா? MotoGP ல பாக்ஸ் கிட்ட சொல்லுவாங்க அப்படின்னா நீங்க ஒரு நிமிஷம் சாக்கை அப்படியே இந்த மாதிரி ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்டுட்டா. ஆமா ஆமா, நீங்க சொன்னீங்க பாக்ஸ் இன்னி வரைக்கும் தெரியாத பாக்ஸ் அப்படின்னு. அப்படியா? சரி, இன்னி வரைக்கும் எனக்கு பெருசா டெர்மினாலஜி MotoGP ஞாபகம் வச்சுக்க முடியல. வெறும் பாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஆமா, எனக்கு ஞாபகம் வச்சுக்க முடியல நிறைய டெர்மினாலஜி. சோ எஸ், நம்ம அடுத்த வீடியோல பாப்போம். ஒரு பையன் இன்ஸ்டாகிராம்ல நமக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கான். சோ பாப்போம், அதை வச்சு ஒரு பேசிக் பெட்டி கொடுத்தாதான் நல்லா இருக்கும். ஒருத்தரும் பெட்டி கொடுக்க மாட்டேன், பப்ளிக்காவும் சொல்லிட்டேன் நான், பெட்டி இறக்குங்கடா அப்படின்ட்டு. வீட்லயும் கேக்குறாங்கன்னா பேசிக்கிட்டே இருக்க, பெட்டி வர மாட்டேங்குது, ஒன்னும் வர மாட்டேங்குதுன்ட்டு. பிலிம் ரிவ்யூ அதனால தான் போயிட்டு இருக்கேன். பண்ணிடலாம்.